எங்கள் வீட்டு லவ் பேர்ட்ஸ் மாதிரி 2வது தடவை முட்டை விட்டு குஞ்சு பொரிச்சிருக்கு. ஃபஸ்ட்டு தடவை ஒரு வாட்டி வீடியோ எடுத்து போட்டிருப்பேன், பார்த்துருப்பிய. இது செகண்ட் தடவை. அதே நான் 5 முட்டை விட்டுச்சு. இந்த ஒரு முட்டை பொரிக்கலை, ஒன்று பொரிக்கலன்னு தெரியல, இருக்குது. இது 4 குஞ்சையும் பொரிச்சிருச்சு 5 முட்டையில். இது ஃபஸ்ட்டு குஞ்சு, இது 2வது குஞ்சு, செகண்டு, இது 3rd, இது 4th. ரொம்ப கொஞ்சம் சின்னதாக இருக்கா பாருங்க. ஆனால் கண்ணு முடிக்கலை. இது முட்டை 5வது முட்டை. இது பொரிக்கணும். ஒன்றும் எப்போ பொரிக்கும் தெரியல, பொரிக்கலையோ. ரொம்ப க்யூட்டாக இருக்கா பார்க்குறதுக்கு. விளாட்றாங்க எல்லோரும். எப்படி விளாட்றாங்கன்னு பாருங்க. ரொம்ப சின்ன சின்ன குஞ்சாக இருக்கியா. இந்த குஞ்சு உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த லவ் பேர்ட்ஸ் குஞ்சு நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.